Hi all, welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் African Lovebirds பற்றி ஒரு 12 இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட்ஸ் பார்க்கலாம் வாங்க. நம்பர் 1, African Lovebirds உடைய வெயிட் பார்த்தீங்கன்னா 40 to 60 கிராம்ஸ் இருக்குங்க. நம்பர் 2, African Lovebirds 2 மேல் சேர்ந்து கூட பேர் ஆகும், 2 ஃபீமேல் சேர்ந்து கூட பேர் ஆகும். நம்பர் 3, மேல் கூட பார்த்தீங்கன்னா நெஸ்டிங் மெட்டீரியல் கொண்டு போகும், ஆனால் வந்து நெஸ்டிங் மெட்டீரியல் வந்து ப்ராப்பராக வந்து நெஸ்டிங் கட்டாது, ஜஸ்ட் லைக் தட் கொண்டு போயிட்டு லைட்டாக வச்சுட்டு வந்துடும். ஃபீமேல் வந்து உங்களுக்கு ப்ராப்பராக நெஸ்டிங் கட்டும் இல்லையா, ஆனால் மேல் அந்த மாதிரி கட்டாது. நான் ரிங்கில் பார்க்கும்போது சில மேல் கூட பார்த்தீங்கன்னா டக் பண்ணும், டக் பண்ணுறது வந்து ப்ராப்பராக வந்து உட்காராது அதோடைய விங்ஸ் கீழே. ஆனால் ஃபீமேல் பார்க்கும்போது நம்ம ப்ராப்பராக டக் பண்ணிவிட்டு அது ஃப்ளை பண்ணிவிட்டு போய் கேஜில் வந்து ப்ராப்பராக கட்டும் அது. ஆனால் மேலால் வந்து ப்ராப்பராக டக் பண்ணாது, பட் ஸ்டில் மேலும் வந்து டக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணும். பாயிண்ட் நம்பர் 4, இப்போ நீங்கள் ஒரு மேல் ஃபீமேல் பேர் பண்ணும்போது அந்த கேஜுக்குள்ளே வந்து பானையோ பாக்ஸோ இருக்கக்கூடாது, பேர்ட் மட்டும்தான் இருக்கணும் ஸ்டார்டிங்கில். அந்த பேர் வந்து ப்ராப்பராக பாண்ட் ஆனதுக்கு அப்புறமா வந்து நீங்கள் பாக்ஸ் ஆர் பாட் கொடுத்துக்கலாம். நம்ம 5th பாயிண்ட், வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இப்போ வந்து நீங்கள் ஒரு அடல்ட் பேரை வந்து பேர் பண்ணுறீங்கன்னு சொல்லும்போது மேலுடைய கேஜில் தான் ஃபீமேலை ஆட் பண்ணணும், ஃபீமேலுடைய கேஜில் மேலே ஆட் பண்ணவே கூடாது. நீங்கள் ஃபீமேலுடைய கேஜில் மேலே ஆட் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா ஒரு 60 to 70% வந்து எந்த ஃபீமேலும் புது மேலே வந்து எடுத்த உடனே அளவு பண்ணவே பண்ணாது, எடுத்த உடனே அடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அது வந்து உங்களுக்கு பாண்ட் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். ஸோ யூஸ்வலாக என்ன பண்ணோன்னா ஒரு மேல் இருக்கிற கேஜில் தான் ஃபீமேலை ஆட் பண்ணணும். இப்போ நம்ம அந்த டாக்ஸு கவ்வெல்லாம் பார்க்குறோம் இல்லையா, இப்போ வந்து ப்ரீடிங் பர்பஸ்க்காக வந்து ஃபீமேலை தான் கொண்டு போவாங்க மேல் இடத்துக்கு. சேம் திங், ஒரு மேல் இருக்க கேஜில் தான் ஃபீமேல் ஆட் பண்ணணும். ப்ராப்பராக பாண்ட் ஆகணும்னா, சீக்கிரமாகவும் ப்ராப்பராகவும் பாண்ட் ஆகணும்னா மேலுடைய கேஜில் ஃபீமேல் ஆட் பண்ணணும். நம்பர் 6, ஆஃப்ரிக்கன் லவ்பேர்ட்ஸுக்கு வந்து எது நீங்கள் பாக்ஸ் கொடுக்கலாம் இல்லை பாட் கொடுக்கலாம், ரெண்டையுமே சேர்த்து காலனிலையும் சரி இண்டிவிஜுவல் ப்ரீடிங்லையும் மோஸ்ட்லி கொடுக்காதீங்க. சில பேருக்கு வந்து பாக்ஸ் பிடிக்கும், சில பேருக்கு வந்து பாட் பிடிக்கும், சில பேருக்கு ரெண்டுமே பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி கண்டிஷனில் வந்து சண்டை வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். பாயிண்ட் நம்பர் 7, ஆஃப்ரிக்கன் லவ்பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட் டேஸ் தான் ஃபீமேல் எக் வைக்கும், டெய்லி எக் வைக்காது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் எக் வைக்கும். அதனால் ஆஃப்ரிக்கன் லவ்பேர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எக் ஸ்வாப்பிங்கிறது நம்ம கம்பல்சரி செஞ்சாகணும். எக் ஸ்வாப்பிங் எப்படி செய்யணும்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பற்றி ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம், அதை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் தென் ஆஃப்ரிக்கன் லவ்பேர்ட்ஸ் உடைய 5th எக் வைக்கும்போது ஃபஸ்ட் எக்குக்கும் 5th எக்குக்கும் அந்த டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா 10 நாள் இருக்கும். அதனால் வந்து நம்ம எக் ஸ்வாப்பிங் கம்பல்சரி செய்யணும். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பாயிண்ட் நம்பர் 8, ஆஃப்ரிக்கன் லவ்பேர்ட்ஸ்க்கு 365 டேஸ் டெய்லியுமே சோக்ட் ஐட்டம்ஸ் கம்பல்சரி கொடுக்கணும். அட் த சேம் டைம் சோக்ட் ஐட்டம்ஸ் கூடயே வந்து சப்ளிமெண்ட்ஸ் ஆட் பண்ணணும் ஃபார் பெட்டர் அண்ட் குட் ரிசல்ட். பாயிண்ட் நம்பர் 9, ஆஃப்ரிக்கன் லவ்பேர்ட்ஸ் உடைய குட்டி நெஸ்ட் அவுட் ஆகும்போது அந்த குட்டியுடைய ஏஜ் வந்து 2 months. பாயிண்ட் நம்பர் 10, ஆஃப்ரிக்கன் லவ்பேர்ட்ஸ் உடைய குட்டியுடைய பீக் கலர் அடல்ட் மாதிரி மாறுறதுக்கு நெஸ்ட் அவுட் ஆகி 3 மாதம் ஆகும். ஒரு பேர்டுடைய 5 month கம்ப்ளீட் ஆகும்போது அதோடைய பீக் கலர் வந்து அடல்ட் மாதிரி ஃபுல்லாக மாறிடும். பாயிண்ட் நம்பர் 11, ஆஃப்ரிக்கன் லவ்பேர்ட்ஸ் குட்டியை பொறுத்த வரைக்கும் டே 1 to டே 20 வந்து ஃபீமேல் தான் ஃபீட் பண்ணும் குட்டிக்கு. அண்ட் தென் டே 20க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் த டைம் வந்து மேல் தான் ஃபீட் பண்ணும். பாயிண்ட் நம்பர் 12, ஆஃப்ரிக்கன் லவ்பேர்ட்ஸ் உடைய பேரிங் பொறுத்த வரைக்கும் மேலை விட ஃபீமேல் வந்து ஏஜில் கம்மியாக இருக்கிறது பெஸ்ட்டு. யா ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.